ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்க குருவித்துறை ஃபால்ஸ்க்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் உங்கள் பாலா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸ்ப்ளோரேஷன் பாலா. ஸோ இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரைக்கு பக்கத்தில் குருவித்துறை அப்படின்னு சொல்கிற வில்லேஜ் பக்கத்தில் இருக்குது. இந்த இந்த ஃபால்ஸ்க்கு வந்துட்டு மதுரையிலேருந்து ஒரு 36 கிலோமீட்டரும், திண்டுக்கல்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டரும் இருக்கும். நீங்கள் ஒன் டே ட்ரிப் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்துட்டு உண்மையிலே ஒரு செம்ம ப்ளேஸ் இது. இப்போ வந்துட்டு தண்ணி வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நான் குருவித்துறையில் இருக்கவங்கள்ட்ட, எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்கள்ட்ட நான் கேட்டேன். அவங்க வந்துட்டு தண்ணி வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு வீட்டிலேருந்தே ஒரு 4 மணிக்கு தான் பிளான் போட்டு கிளம்புனேன். ஒரு கிளம்புறதுக்கு ஒரு 4:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ரோடு தான். ஃபுல்லாகவே வந்துட்டு சைடில் அக்ரிகல்ச்சர் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாகவே அப்படியே பச்சை பசேர்னு ஒரு ஈரக்காற்று, ஒரு அந்த மண் வாசனை. அதுக்கப்புறம் அதோட பெரிய விஷயம் வந்துட்டு நான் ரைட் பண்ண டைம் வந்துட்டு செம்ம டைமுங்க. அந்த ஈவினிங் சன்செட்டோடு நான் ரைட் பண்ணது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சினாரியோ பயங்கரமாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் மலை, ரைட் சைடில் வந்துட்டு தென்னை மரம், பனை மரம், அப்புறம் அந்த அந்த முன்னாடி இருக்க அந்த வியூ பாருங்களேன். அப்படி ஒரு ஆரஞ்சு கலரில், ப்ளூ கலரில், லெஃப்டில் ஆரஞ்சு கலரில் இருக்குது, ரைட்டில் ப்ளூ கலரில் இருக்குது. இது வந்துட்டு அப்படியே எனக்கு வண்டி ஓட்டுற மாதிரி தெரியல, என்னமோ அப்படியே எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த ஒரு ஒரு ஃபீலுங்க அது. ஸோ அது வந்துட்டு நம்ம அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னா மோஸ்ட்லி பைக்கில் வாங்க. செம்மையாக இருக்குது. கார் ரைட் கூட அவ்வளோ நல்லா இருக்குமா அப்படின்றது தெரியல. பைக் ரைட் செம்மையாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்த்திங்கன்னா தெரியும், கூகுள் மேப் வந்துட்டு நம்ம ரீச் ஆகிட்டோம்னு சொல்லி போட்டுருச்சு. ஆனால் தப்பாக போட்டுருச்சு. இங்கே பாருங்களேன், நம்ம இந்த லெஃப்ட்டில் தான் நம்ம போனோம். பட் வந்துட்டு நம்ம ரீச் ஆகிட்டோன்னு போட்டனால எனக்கு எப்படி போகணும் அப்படின்றது தெரில. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கலான்னு போனேன். ஃபால்ஸ் எங்கேக்கா? இந்த ரோட்டில் போகணுமா? எவ்வளோ தூரம் இன்னும் உள்ள போனோன்னே? தேங்க்ஸ் சார். தேங்க்ஸ் சார். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரியே வந்து நம்ம இந்த ரோட்டில் தான் போனோம். அவங்கள்ட்ட கேட்டுட்டு அப்போ கரெக்டாக நம்ம இந்த ரோட்லேயே வந்து நம்ம டேர்ன் ஆயாச்சு. இந்த ரோடும் பாருங்களேன், இந்த ரோடும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஃபுல்லாகவே மரம் தான். அல்டிமேட்டுங்க. இந்த மாதிரி ரோட்லலாம் வந்துட்டு நீங்கள் பைக் ஆர் சைக்கிளில் வந்தீங்க அப்படின்னா, எல்லாம் நடந்து வந்தால் கூட செம்மையாக இருக்குங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா சுத்தமாக உங்களுக்கு வெயிலே தெரில. அதோட இன்னொரு விஷயம், நான் சாயங்காலம் போனனால தெரிலையா என்னன்னு தெரில. பட்டு உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு இந்த ரோட்டில் வெயில் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே வந்துட்டு தண்ணி போயிட்டுருக்கனால தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம ஃபால்ஸ்க்கு வந்துவிட்டோம். இங்கே வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், தண்ணி வந்துட்டு போலங்க. ஸோ தண்ணியே வந்துட்டு இல்லை, கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. அதுவும் தேங்கி இருக்குது பாருங்கள். இது வந்து கவர்மெண்ட்டாலே கட்டின ஒரு தடுப்பான ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தான் வந்துட்டு நிறையா வந்துச்சு அப்படின்னா இது மேலே போய் ஃபால்ஸாக போகும். ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு. சரி தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி வேறு ஏதாச்சும் நல்ல ஸ்பாட் இருக்கா, தண்ணி வர மாதிரி ஏதாச்சும் நல்ல ஸ்பாட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருந்தேன். நானும் வந்துட்டு பக்கத்தில் ஏதாச்சும் இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் தூரம் போனேன். அப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு நான் உள்ளே போயிட்டு அடுத்து பைக் வந்துட்டு போக முடியலன்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். அப்புறம் தான் வந்துட்டு ஒரு இடத்த கஷ்டப்பட்டு நான் கண்டுபிடிச்சேன். இந்த இடத்துல தான் கரெக்டாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோப்பியாக இருக்குது பாருங்களேன். இங்கே ஆக்சுவலாக பைக்கெலாம் உள்ளே போமான்னு கூட தெரில. நான் ஆஃபீஸர் பைக்கை உள்ளே விட்டேன். சரி உள்ளே போவோம், வியூ நல்லாயிருக்கும்னு நினச்சி பைக்கை உள்ளே விட்டேன். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு இந்த ஆஃப் ரோடிங் இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ஹைவேஸில் பைக் ஓட்டுறதோட இந்த மாதிரி ரோட்டில் ஆஃப் ரோடிங்கில் இந்த மாதிரி எனக்கு ஸ்லோவாக போனோன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். சீன்ஸ் தான் எனக்கு முக்கியம். இந்த சீன்ஸ்லாம் பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த சன்செட்டு,
அப்புறம் இந்த ரிவர் வந்துட்டு எந்த ரிவர்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகை இருக்குல்ல, மதுரையில் வந்துட்டு வைகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வைகை ஆறு தான் அது. அந்த வைகை இங்கே போகிற இந்த வைகை ஆறு தான் மதுரையிலையும் போய் அங்கே போய் ரீச் ஆகும். ஆமாம், நேராக அந்த சைடா ஆப்போசிட்டில் ஏத்தாப்புல. சரி. அப்புறம் அங்கே ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி தண்ணி எங்கேயாச்சும், இந்த தண்ணி எங்கேருந்து வருது, இந்த மாதிரி குளிக்கிற மாதிரி ஒரு நல்ல இடம் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் தான் அவர் சொன்னார், நீங்கள் இப்படி இந்த இடத்துல விட்டு ஒரு ஆப்போசிட் போய் சுற்றி வந்தீங்க அப்படின்னா குளிக்கிற உங்களுக்கு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் பேச்சு கேட்டுட்டு அப்படியே நம்மளும் வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு நடக்க ஆரம்பித்தாச்சு. வந்துட்டு ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இந்த ஃபால்ஸு உண்மையிலேயே வெறும் 10% தண்ணி தான் வந்துட்டுருக்கு. அதுவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த லைட் வந்துட்டு அந்த தண்ணியில் படுது பாருங்களேன், அந்த சூரியன் வந்துட்டு அந்த தண்ணியில் படுது, ப்ளஸ் அந்த மரம் பின்னாடி இருக்க மவுண்டெயின்ஸ். பஸ் இது வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஹெவனுங்க. இதெல்லாம் விட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தண்ணி போகிற சத்தம் இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி இந்த தண்ணி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, அந்த சத்தம் வந்துட்டு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நீங்கள் சும்மா போய் அந்த சத்தத்தை கேட்டுட்டு போய் உட்காந்தாலே போதும். ப்ளஸ் அந்த சத்தம், பறவைகள் கத்துற சத்தம், அந்த நேச்சரோட சவுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சவுண்டு வந்துட்டு கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மைண்டில் இருக்க எல்லாமே வந்துட்டு பறந்து போயிடும். சரி, நான் அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு குளிச்சுட்டு அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் வீடியோலாம் எடுத்துகிட்டு சரி அப்படி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பட் உண்மையாக சொல்லணுன்னா வெறும் 10% தண்ணி தான் வருது. இருந்தாலுமே இந்த இடம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்போ இதெல்லாம் ஃபுல்லாக வந்துச்சுன்னா எவ்வளோ அழகாக இருந்திருக்கும். பட் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக 2 மாதத்துக்கு முன்னாடி கூட நல்லா தண்ணி போயிருந்துருக்கு, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது, எதை எந்தெந்த டைமில் பண்ணணுமோ அது அந்த டைமில் தான் பண்ணணும். நிறைய பேர் சொல்லுவாங்க வந்துட்டு நம்ம சேர்த்து வச்சுட்டு பின்னாடி ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அப்படி மைண்ட் செட்லாம் இருந்தீங்கன்னா இப்போயே தூக்கி போட்டுருங்க. அது தூக்கி போட்டு இன்றைக்கே வந்துட்டு வெளியே போய் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து நாளைக்கு நம்ம இருப்போமா என்னான்னு கூட நமக்கு தெரியாது. அதுதான் லைஃப். ஸோ அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு சந்தோஷமாக இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஜாலியாக கிளம்பிட வேண்டியதான். இந்த ஃபால்ஸ் வந்துட்டு நீங்கள் ஒன் டே ட்ரிப்னாலும் போகலாம், இல்லை சும்மா எனக்கு ஈவினிங் ஒரு ரைடு போகணும், சும்மா எங்கேயாச்சும் பக்கத்தில் ஒரு ரைடு போகணும் அப்படின்னா கூட போகலாம். ஏன்னா மதுரையில் இருக்கவங்களுக்கும் திண்டுக்கல்லில் இருக்கவங்களுக்கும் இது பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 1 hour ஆர் 1.5 hour. மதுரையில் இருக்கவங்க 1 hour ஆகும், திண்டுக்கல்லில் இருக்கவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அப்படி வந்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ப்ளேஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் டிஸ்கிரிப்ஷன் போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் இந்த ஃபால்ஸோட நேம் போட்டிங்க அப்படின்னாலே போதும். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அந்த எக்ஸாக்டான லொக்கேஷன் காட்டிடும். எனக்கு காட்டுச்சு பார்த்தீங்களா லொக்கேஷன், போய் பாதியிலே நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நிற்கும். நீங்கள் பக்கத்தில் போய் கேட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் லெஃப்ட்டில் கட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக போயிடலாம். ஸோ ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறேன். லேர்ன் டு எக்ஸ்ப்ளோர், லிவ் யுவர் லைஃப், எக்ஸ்ப்ளோர் இஸ் சிம்பிள். தேங்க்யூ ஸோ மச், பாய்.